எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், வெல்கம் டு ஜேம்ஸ் டெக் அண்ட் மோட்டோ. இந்த வீடியோ மூலமாக ஒரு சில டெக் அப்டேட்ஸு நாங்கள் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கோம். எப்படி நவீன், ஏதாவது புதுசாக கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? சார் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியா? ஈவியில் தான் இப்போ நிறைய போட்டிருக்காங்க. அப்படி தானே எல்லாருமே ஈவிக்கு மாறிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக. நீங்கள் எப்போ மாற போகிறீங்க? உடனே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. முதல்ல ஓலா வந்து ஒரு கான்செப்ட் பைக்ஸை வந்து அவங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா நீங்கள் மாடல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இல்லை ஒரு மாதிரியாக தான் இருக்கு, ஒரு மாதிரி தான் இருக்கா, ஆனால் வித்தியாசமாக இருக்குது. அப்படி தானே டோட்டலாகவே இது வரைக்கும் யாரும் பார்த்தா ஒரு விதத்தில் இருக்கு. சரி, அது நீங்கள் வந்து என்ன அதில் நீங்கள் எந்த மாடல் எடுப்பீங்க என்னை பொறுத்த வரைக்கும்? அதனால் ஓலா க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. ஆமாம். சரி சரி மக்களே, நாங்கள் வந்து அதை பற்றி பேசலான்னு இருக்கோம். அடுத்து மஹிந்திராவில் ஒரு சில வெஹிக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க ஈவியில். அதுவும் இல்லாமல் ஒரு வண்டி வந்து அவங்க கான்செப்ட்லேயே இறக்கியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசுவோம். ஓலா வந்து S1X S1 ப்ரோவில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் 2 வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் பேசுவோம். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நவீன் வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஓலா வந்து அவங்க 4 பைக் கான்செப்டை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது இறங்குமா இறங்காதான் தெரியல. ஏன்னா வருங்காலத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்து இது வந்து பண்ணலாம். ஒரு காலத்தில் ஹீரோ வந்து இதே மாதிரி கான்செப்ட் பைக்கு ஒரு ஆட்டோமொபைல் ஷோவில் எக்ஸ்போவில் வந்து அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க, கான்செப்ட் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நிறைய வந்து இது வரைக்கும் லான்ச் ஆகவே இல்லை. என்ன தெரிஞ்சு ஃபாரின்ல இருக்குமோ இல்லை, அங்கே ஆகலை, எங்கேயும் ஆகலை, பண்ணலை. சரி, அதே மாதிரி இவங்க வந்து இது பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அதில் வந்து ஒன்று விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஓலா கான்செப்டில் வந்து க்ரூசர் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து க்ரூசர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வண்டி எங்கேயாவது பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது? பார்த்த மாதிரி இருக்குது. அது எதில் பார்த்தீங்கன்னா சுசுகியில் ஒரு மாடல் அந்த மாடல் மாதிரி தான் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஆமாம், ஆனால் மொத்தத்தில் கவர் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க. சரி, அதே மாதிரி அடுத்த இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் மாடல். அட்வென்ச்சர்னா ஆஃப் ரோட்டில் அவங்க ஓட்டுற மாதிரி ஹிமாலயா அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி டைப்ல இருக்கு. ஆமாம், ஆனால் நீங்கள் பாருங்கள் அவங்கள இந்த ஃபோட்டோஸ் வந்து இந்த ஃபோட்டோஸை பார்த்து அவங்களுக்கு தெரியும். அதாவது ஃப்ரண்ட்டில் 2 ஒரு வித்தியாசம் கொம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதை வந்து நீங்கள் கவனமாக இருந்துருக்காங்க. அதே பின்னாடி அதே போல தான். ஆமாம், பின்னாடி கொம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம காட்டுக்குள்ளெல்லாம் போகலாம் நினைக்கிறேன். ஏதாச்சும் வந்தாலும் விலங்குக்கு அதில் ஆமாம் பேசிக் அதை திங்க் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. வேணா நமக்கு இந்த தடி இறக்குற மெஷின் எல்லாம் இதில் ஃபிட் பண்ணி கொண்டு போகலாமா இருக்கும். சரி, தெரியல. சரியா? அடுத்ததாக அதே மாதிரி இவங்க பண்ணியிருக்கிறது ரோட்ஸ்டர் ஏதோ ஒன்று மக்கள. சரியா? இந்த பைக் வந்து டாக்டிக்கல் லுக்கிங்காக ஒரு பைக்காக இருக்கிறது. அது வித்தியாசமாக இருக்குது. பைக்கு அந்த ஒரு மேக்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப அப்புறம் என்ன சொல்லலாம், ஒரு டோட்டலாகவே புதிய மாடலாகவே இருக்குது. பார்த்ததே இல்லை. இந்த இதில் வந்து அப்சைட் டவுன் வந்து ஃபோர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஓலா டைமண்ட் ஹெட்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா முதல்ல இல்லை, இது ஆக்சுவலி பார்த்தவங்களுக்கு தெரியும், தவளை மாதிரி இருக்கு. தவளையில என்ன எடுத்துருக்காங்க கரெக்டாக. உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்து எப்படி வச்சு ஓட்டுவீங்கன்னு எனக்கு தெரியல. கரெக்டாக தவளையை வச்சு தான் இவங்க எடுத்துருக்காங்க. ஆனால் வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், சரி சரி, ஓகே. இதே ஓலாவில் வந்து அவங்க வந்து S1X மற்றும் S1 Pro வந்து ஜென்ரேஷன் 2 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, S1X வந்து 80,000 ஸ்டார்டிங் ப்ரைஸ். ஆகஸ்ட் 21க்குள்ளே புக் பண்ணணும். புக் பண்ணியாச்சுன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். அது ஆக்சுவலாக அவங்களோட நோக்கமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓலா வரணும் அந்த ஒரு கான்செப்டில் இப்போ அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓலா X1Xல வந்து 3 வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்றபடி மூலம் பண்ணியிருக்காங்க. S1X, S1X ப்ளஸ், S1X3ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து S1X ப்ளஸ், S1X3 வந்து 150
101 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். ஓகே. டாப் ஸ்பீடு வந்து 90 கிலோமீட்டர். 0 to 40 வந்து 3.3 செகண்டில் இது பண்ணிடும். ஓலா X1 X2 வந்து ஸ்மால் பேட்டரி ஆகும். அது வந்து கிட்டத்தட்ட 91 கிலோமீட்டர் தான் கொடுக்கும். அதான் அதில் 80,000 புக் பண்ண முடியுது ஒரு இது. அதே மாதிரி பாக்கி ரெண்டுமே வந்து S1 X ப்ளஸ் வந்து 1,00,000 ரூபா கொடுத்து புக் பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே ஆஃபர் ஆகும். ஓகே. இது எல்லாமே ஆஃபர் சரியா. ஆஃபர் வந்து ஆகஸ்ட் 21 வரைக்கும் தான் வந்து இந்த மாதம். ஆனால் இவங்க டெலிவரி எல்லாமே டிசம்பரில் கொடுத்துருக்காங்க. பழைய போன கான்செப்ட் ஓலா இன்ட்ரடியூஸ் பண்ண டைம் இதே சேம். ஆமாம், புக்கிங் வந்து 999 ரூபா. அது வந்து மக்களை ஏமாத்துறது தான். அது மார்க்கெட்டிங். ஆமாம், மார்க்கெட்டிங். ஆனால் ஆஃபரும் கொடுக்குறாங்க. இனி இதே ஆஃபர் அன்னைக்கு நீ கிடைக்குமா, வண்டி விலை மாறுமான்னு கேட்டால் அதே டைம் நிறைய S1 ப்ரோவே அந்த டைமில் நிறைய இஷ்யூஸ் ஆச்சு இல்லை. புக் பண்ண ஒன்று அமௌண்ட்டாக இருந்து அவங்க டெலிவரி எடுக்கும்போது அமௌண்ட் டோட்டலாகவே பொதுவாகவே எல்லா ஷோரூம்லேயும் வந்து அட் த டைம் ஆஃப் டெலிவரி என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை நம்ம கொடுக்கணும். அப்போ இப்போயே அவங்க அந்த ஆஃபர்னு சொல்லி இப்படி மக்களை அது வந்து அவங்கள மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படி பண்ணுறாங்க. அதே மாதிரி S1 ப்ரோ வந்து ஜென்ரேஷன் 2 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் நிறைய பார்ட்ஸை வந்து கம்மி பண்ணி வெயிட்டை குறைச்சிருக்காங்க. அது வந்து 30% அதிகமாக எஃபிஷியன்சி வந்து கூட்டியிருக்காங்க அந்த வண்டியில். நிறைய நட்ஸ் அண்ட் போர்ட்ஸ் இரும்புகளை வந்து நிறைய கம்மி பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப வெயிட்லெஸ் மாறி கொண்டு வராங்க. தெரிஞ்சு சொல்ல போனால் இதுமாரி கொண்டு வந்துட மாட்டாங்களே ஸ்கூட்டி வெப்லெஸ் மாரி. அதெல்லாம் தெரியல. ஆனால் நம்ம இந்த அருள்வாய் மொழியெல்லாம் போகும்போது காற்றடிக்கும் போது என்ன ஆகும் தெரியல. வண்டி லான்ச் ஆகி ஓட்டும் போது கஸ்டமர் ரிவ்யூஸ் கேட்கும்போது தான் தெரியும் என்ன அது இது. ஆனால் இப்போ கொஞ்சம் S1 ப்ரோ இப்போ ஓரளவு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி. ஆமாம், இது ஜென்ரேஷன் 2 அப்படின்னு லான்ச் பண்ணுவாங்க. இப்போ பழைய இதுக்கும் இப்போ கொஞ்சம் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்க உடனே இஷ்யூஸ் வந்து. சரி, உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் போடணும். என்னதான் எங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த வண்டி எடுப்பீங்களா, ஆஃபரில் வாங்குறீங்களா, இல்லை 1000 ரூபா கொடுத்து புக் பண்ணுறீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறா இந்த ஓலா மாடல் சரியா, கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கண்டிப்பாக நண்பர்களே, அடுத்ததாக மஹிந்திரா வந்து அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட ஒரு கான்செப்ட் கொண்டு நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டிருக்கேன். தார் டைப்பில் அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதோட லுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி வெஹிக்கிள் மாரி நல்ல நல்ல சூப்பராக டிசைன் பண்ணிருக்காங்க. அதோட பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னாலுமே இந்த இக்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லியிருக்கு. இல்லை இந்த மகேந்திரா EV பார்த்தீங்கன்னா தார் EV பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு வைஸ் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. ப்ளஸ் அந்த வெளியில் போனாலே ஒரு அட்வென்ச்சர் லுக்கு மாரி இருக்குது. அந்த படத்துல எல்லாம் தெரியுது, இந்த ஹாலிவுட் படம்லாம் பார்த்துருக்கோம். நல்ல அந்த மாதிரி கேங்ஸ்டார் மாரி அந்த இருக்கு. ஏற்கனவே மஹிந்திரா வந்து அவங்க ஸ்கார்பியோ பொலேரோ அந்த வண்டிகளையும் எலக்ட்ரிக் வெர்ஷன் வந்து கொண்டு வர போறாங்க. 2024 இருந்து 2026 மேக்சிமம் வண்டிகளை வந்து அவங்க எலக்ட்ரிக் வெர்ஷனா கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அதுக்கு வேண்டி பிளான் பண்ணி நிறைய மஹிந்திரா மட்டும் இல்லை, எல்லா பிராண்டுமே பிளான் பண்ணி 9 வண்டி என்ன லைன் அப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து டிராக்டர் பிராண்ட் வந்து ஓஜான்னு சொல்லி ஒரு பிராண்டு குளோபலாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் அது வந்து பெரிய அளவு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வண்டிகள் அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகும், இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகும். அதே ஓகே நண்பர்களே, அதே மாதிரி மஹிந்திரா வந்து அவங்க இன்னொரு கான்செப்டையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸ்கார்பியோ என் வந்து கான்செப்ட்டு அது எப்படின்னா ஃப்ரண்டில் 2 பிக்கப் 4 பேர் உட்காந்து அடுத்த பேக்கில் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி அந்த ரோடு கொண்டு வர மாதிரி பண்ணியிருக்காங்க. மஹிந்திரா நல்லதாக ஒர்க் பண்ணிடுறாங்க. எல்லா காம்படிஷனுக்கும் அவங்களும் ரெடியாக இருக்காங்க மற்றவங்கள மாதிரி. ஆனால் பரவாயில்ல, மஹிந்திரா நம்ம இந்தியன் இந்தியன் பிராண்ட் நல்லா கொண்டு வராங்க. டாட்டாயும் பின்னாடி ஒன்றும் இல்லை, அவங்களும் நல்லா பண்ணுறாங்க. அதே போல் எல்லா பிராண்டும் இருந்தால் நல்லா இருக்கும். இல்லை எல்லாம் மேக்ஸிமம் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு சேஃப்டி எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு இன்னும் போக தான் நமக்கு. சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தொடர்ந்து உங்கள் கருத்துக்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கு, எந்த கான்செப்ட் பிடிச்சிருக்கு, நாங்கள் இனி வேறு ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணணும்னா எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக. இல்லைன்னா இப்படி பேசுகிறதா இல்லை வேறு போய் வண்டியை ரிவ்யூ பண்ணுறதா நீங்கள் எங்களுக்கு சொல்லும் போது நாங்கள் அதுக்குள்ளே எஃபெக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறது ஜெயன் அண்ட் நவீன்.